நான் தான் வால்ஃப் கேமிங். இன்றைக்கான விடையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 30 rupees ஆஃபர்ஸ் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். 30 rupees. ஸோ கைஸ் இந்த 30 rupees ஆஃபர் தான் போய் பார்க்க போகிறோம். ஸோ கைஸ் ரொம்ப நாளாக நான் வீடியோ போடல, அதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க கைஸ். ஏன்னா ஃபுல்லாக எக்ஸாமு. இப்போ தான் எக்ஸாம் ஒரு 2 days முன்னாடி முடிஞ்சது, தேர்ஸ்டேவோ வெனஸ்டேவும். திரும்பியும் 3 daysல ஒரு எக்ஸாம்ட்டாங்க கைஸ். 21st எக்ஸாமு என்னமோ. ஸோ கைஸ் வாங்க ஃபஸ்ட்டு போய் அதை ஓப்பன் பண்ணிடலாம். 300 டைமண்ட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ கைஸ் 300 டைமண்ட்ஸ் வச்சு என்ன பண்ணலாம்? ஸோ கைஸ் யோசிக்கலாம். ஃபஸ்ட்டு லக் ராயல் போயிடலாம். நம்மளுக்கு இந்த இப்போ ஒரு இது வேறு வந்திருக்கு, ஃபேடட் வீலு. ஸோ கைஸ் இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு அதில் ஒரு 3 ஸ்பின் தான் பண்ண போகிறேன், அதுக்கு மேலே நான் பண்ண மாட்டேன். கைஸ் இந்த ஃபஸ்ட்டு ஸ்பின் இந்த வவுச்சர் கிடச்சிருக்கு கைஸ். செகண்ட் ஸ்பின் கைஸ் தான் தேர்ட் ஸ்பின்னு. இதோட நான் விட்டுறலான் இருக்கேன், அதை கிடைக்கல. ஸோ கைஸ் இதை விற்றுட்டு நான் நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு பேர் ஒரு 1 வவுச்சர் கிடச்சிருக்கு, ஸ்பின் பண்ணிடலாம். எதுவும் கிடைக்கல, 3 இதுதான். ஸ்டோருக்கு போய் பார்க்கலாம் கைஸ், அது நல்லதாக இருக்கானு. ஸோ கைஸ் ஸ்டோரில் தான் நான் நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன். பண்டல் நார்மல் டெய்லி ஸ்பெஷல் ரேட்ஸில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கைஸ். ஸோ கைஸ் இங்கே இருக்குது. இதில் என்ன கிடைக்கும்? பெட் ஃபுட்டு தான் கைஸ் வாங்க முடியுது. 3 பெட் ஃபுட் வாங்கிக்கலாம் சும்மா. கைஸ் நான் 300 டைமண்ட்ஸ் எதுவும் பண்ண முடியாது அவ்வளோவா கெத்தா, சும்மா ஏதாவது பண்ணலாமே தான். ஸோ கைஸ் நெக்ஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டோருக்கு போயிடலாம். ஸ்டோருக்கு போய் ஃபஸ்ட் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். கிரேட்ஸ், நார்மல், ஏஷன். ஸோ கைஸ் இங்கே தான் நல்லதாக இருக்கான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 300 டைமண்ட்ஸ்னால ஒரு குட்டி வீடியோவாக தான் இருக்கும்னு நம்புகிறேன் நான். ஸோ ஒரு 150 டைமண்ட்ஸ் இருந்துச்சுன்னா மிச்ச டைமண்ட்ஸ் வச்சு ஃபேடட் வீல் ஒரு ஸ்பின் பண்ணலாம். டைமண்ட்ஸுக்கு ஏதாவது ஷூ இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஷூ, பேண்ட், ட்ரெஸ் ஏதாவது. ஸோ கேஸ் அதுக்கு எதுவுமே கெத்தா நல்லதாக இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஷூ போய் பார்க்கலாம். இந்த செப்பல் இருக்குது. ஸோ கேஸ் இந்த ஷூ இருக்கான அது 200 டைமண்ட்ஸு. ஸோ கேஸ் 150க்கு வேறு லெவல் இந்த ஷூ வாங்கிடலான்னு நினைக்கிறேன். இந்த ஷூ நல்லா செட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ கேஸ் இந்த ஷூ நல்லா இருக்குது. இந்த ஷூ இதெல்லாம் நல்லா இல்லை. இந்த ஷூ வாங்கிடலாம் கைஸ். ஸோ கேஸ் டிஸ்கவுண்ட் கூப்பன் எதுவும் இல்லை, இந்த ஷூ வாங்கியாச்சு. 79 டைமண்ட்ஸ். எதுவும் வாங்க முடியாது நம்மளால். கேஸ் இந்த ஷூ வாங்கிட்டோம். ஷூ நிஜமால சூப்பராக இருக்குது. ஸோ கேஸ் நெக்ஸ்ட் இன்னொரு கொஞ்சம் 80 டைமண்ட்ஸ் இருக்குது. இதில் என்ன பண்ணலாம்? மணி ஈஸ்ட்டுக்கு போயிடலாம். கைஸ் இதில் என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? இது கற்றுனா ஸ்பின் பண்ணலாம். பேனர்னால் வந்து இது 2 பேனர் சேர்த்து வச்சுக்கலாம். ஸோ கைஸ் இது 2 ரேர் ஐட்டமில் ஏதாவது கிடச்சதுன்னா நல்லாயிருக்கும். ஸ்பின் பண்ணிடலாம். இதான் நம்மளோட லாஸ்ட் ஸ்பின். இதுக்கு மேலே டைமண்ட்ஸ் இல்லை. இந்த வவுச்சரு. ஸோ கைஸ் ஃபஸ்ட் நம்ம திரும்பி லக் ராயல் போயிட்டு வவுச்சர் ஸ்பின் பண்ணிடலாம் கைஸ். P90க்கு வேறு இருக்குது வவுச்சரு. இந்த P90 பெர்மனன்ட் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க கைஸ்? ஸ்பின் பண்ணிடலாம். கிடைக்கல. ஸோ கைஸ் நம்மளுக்கு லக்கே இல்லை, எதுவுமே நல்லதாக கிடைக்கல இந்த 300 டைமண்ட்ஸில். பரவாயில்ல, நம்மளுக்கு ஷூ கிடச்சிருக்கு, அதுவே நம்மளுக்கு போதும். ஷூவே செம்மையான ரேர் ஐட்டம் தான். நிஜமாலே சூப்பரான ரேர் ஐட்டம் இந்த ஷூவே. ஃபுட்பால் ஷூஸு.
கலெக்ஷனில் போயிட்டு இந்த அவதாரை பார்த்துடலாம் கைஸ். இதுதான் அந்த அவதார், ஃபாட்ஸ் அவதார் மாதிரி இருக்குது காமெடியாக. ஸோ கைஸ் நெக்ஸ்ட்டு வால்ட்டுக்கு போய் இந்த ஷூவை பார்த்துடலாம் கைஸ். ரொம்ப நாள் வீடியோ போடாதுக்கு எனக்கு மன்னிச்சிருங்க கைஸ். டைமண்ட் ராயல் ஓச்சர் நான் 6 வச்சுருக்கேன். ரொம்ப நாள் வீடியோ போடாததுக்கு எனக்கு மன்னிச்சிருங்க கைஸ். கொஞ்சம் ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ கைஸ் அவ்வளோதான் இந்த வீடியோ. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே அந்த ஆளுங்கிற ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க கைஸ். அடுத்த ஒரு வெறித்தனமான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நிறைய டைமண்ட்ஸ் இருக்கிற மாதிரி போடுறேன். எல்லாம் இப்போ சாட்டர்டே கிடைக்கும், அதை வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறேன் டுமாரோ. நாளைக்கு வந்து கஸ்டம் ரூம்ஸ் க்ரியேட் பண்ணி விளையாட போகிறோம். அதில் வேணால் லைவ் ஸ்ட்ரீம் போடுறேன் கைஸ். ஸோ கைஸ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.